ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு Aadhiran சேனல். இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முன்னாடி நாளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் டக்குன்னு சூடாகவே சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டேஸ்டியான ரொம்ப புதுமையான டிஷ்ஷஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்குது. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதோட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி சின்னதாக துருக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 கப் அளவுக்கு வந்தது. ஸோ எந்த கப்பில் நாம் முட்டைக்கோஸ் எடுத்துருக்கோமோ அதிலேயே வந்து 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஸோ 1 கப் அளவுக்கு முட்டைக்கோஸ், 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை, அப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், இதோட அவங்க சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பும் இதில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதுக்கு சரியாக இருக்கும். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப இதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நாம் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் சேர்த்த உடனே நம்ம இதை நல்லா பிசைய ஆரம்பிக்கலாம். இதில் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே வராதுங்க. ஏன்னா முட்டைக்கோஸ்லேயே ஏற்கனவே தண்ணி சத்து நிறையா இருக்கிறதுனால நம்மளுடைய மாவை பிசைகிறதுக்கு அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா விரல் விட்டு அதை நசுக்கி பிசையும் போது நம்மளோட அந்த தண்ணி எல்லாமே வந்து வெளியே வந்து நல்லா அந்த மாவோடு கலந்துரும். ஸோ ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு. ஸோ இதை நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய மாவு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கோஸில் இருக்கிற தண்ணி எல்லாம் விட்டு மாவு இன்னுமே நல்ல சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இந்த மாவில் இருந்து நம்ம சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இது நம்ம என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ஷேப் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுகளையுமே ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் இப்போது எல்லா மாவையுமே கொஞ்சமாக எடுத்து பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க விட்டுருக்கேன். ஸோ அது கொதி வந்த உடனேயே நம்ம அது மேலே இதை வச்சு ஸ்டீம் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்மளுடைய இட்லி பாத்திரம் ரெடியாக இருக்குது. இதில் நம்ம இப்போ வச்சு ஸ்டீம் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆகுங்க நல்லா குக் ஆகிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ நம்மளோட இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு டூத்பிக் இல்லைன்னா கத்தி வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுடைய முதியாஸ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இது கொஞ்சமாக ஆற விட்டுட்டு இதை இப்படி சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கொடுக்கும்போது குட்டீஸ் வந்து ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன டிஷ் வேணால் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே கூட நீங்கள் பால் மாதிரி ஒரு ஷேப்பில் பிடிச்சி கூட வைக்கலாம். ஸோ இது மாதிரி நான் இப்போ எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு 2 டேஸ் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியே யூஸ் பண்ணலாம். ஸோ எப்போ சட்டுன்னு ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்போ நம்ம டக்குன்னு எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அப்போ. ஸோ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துடலாம். கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். அதோடு நாம் இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் நாம் இப்போ நறுக்கி வச்சுருக்கிற அந்த துண்டுகளை சின்ன துண்டுகளை இதில் எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக அந்த ப்ரௌனிஷ் டென்ச் வந்த உடனேயே நாம் இதை எடுத்துடலாம். ஆக்சுவலாக நீங்கள் பெரியவங்களுக்கு சர்வ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டீம் பண்ணி எடுத்த உடனே அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அண்ட் இன்னும் நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எண்ணெயெல்லாம் போட்டு இது பண்ணி டெம்பர் பண்ணி எடுக்கும்போது இன்னும் அதோடைய டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஒரு சைடு வெந்த உடனே நம்ம அடுத்த சைடும் இதை திருப்பி போட்டுக்கலாம். ஸோ சூப்பரான நம்மளுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஈவினிங் ஸ்நாக் வந்து சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தலைகளையும் தூவி நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம்.